Hello guys, I am Kovai Gethu. நம்ம வீடியோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா பிளேசஸோட ஸ்பெஷாலிட்டிஸ் அதில் இருக்க வெரைட்டிஸான டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் நம்ம வீடியோவில் போகிறது. அந்த மாதிரி இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து காந்தி பார்க் போட்டோம். அது எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சி, எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனி அடுத்து நம்ம போகிறது ஒரு ஃபிஷ் ஷாப்பு. அந்த ஃபிஷ் ஷாப்பில் நிறைய சூப்பரான விஷயம் இருக்கும். வெறும் ஃபிஷ் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களும் இருக்குது. அதனால அந்த ஃபிஷ் ஷாப் நம்ம போகலாம். பிஎஸ் aquarium உங்களுக்காக வெயிட்டிங். பிஎஸ் aquarium ஃபிஷ் ஷாப்பில் இருக்கோம். இப்போ அவர்கிட்ட இந்த ஃபிஷ் ஷாப் பற்றி ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் பற்றி கேட்க போகிறோம். இதில் என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆக்சுவலாக ஆல் டைப் ஆஃப் ஃபிஷஸ் இருக்குது நம்மகிட்ட. ஹோல்சேல்ஸ் அண்ட் ரீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபைட்டர்ஸு, லக்கார்டு, எல்லாம் A to Z எல்லா ஃபைட்டர்ஸும் இருக்குது. எல்லா டைப் ஆஃப் ஃபிஷஸும் இருக்குது. அதே சமயம் பேர்ட்ஸு ஆர்டர் பேசிஸில் பண்ணிகிட்ருக்கோம். பெட்ஸு ஆர்டர் பேசிஸில் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி அக்சசரிஸ் எல்லாமே ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ் அக்சசரிஸ் ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரீட்டெயில்ஸு. இந்த இன்சூரன்ஸ் லோனு அந்த இது கார் லோனு ஆக்சுவலாக நம்ம என்னென்னா பிஎஸ் அசோசியேஷன் பேரில் எல்லா பேங்க்லேருந்தும் எல்லா டைப் ஆஃப் லோன்ஸ், பர்சனல் லோன், ஹோம் லோன், எஜுகேஷன் லோன், A to Z எல்லா லோனும் பண்ணிட்டுருக்கோம். எல்லா பேங்க்ஸும் இன்சூரன்ஸ் ப்ளஸ் டூ வீலர் இன்சூரன்ஸ், கார் இன்சூரன்ஸ் எல்லா இன்சூரன்ஸும் பண்ணிட்டுருக்கோம். இப்போ இந்த டாகெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னா வாங்கணும்னா ஆர்டர் பண்ணி தான் ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணால்
ஒரு 1 hour மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். வேறு ஃபிஷ்ஷஸ் ஃபுட்டு அந்த மாதிரி அக்சசரிஸ் ஆல் அக்சசரிஸ் பார்த்தாலே தெரியலாம். எல்லா அக்சசரிஸுமே இருக்கும். ஹோல்சேல்ஸ் வந்து நம்ம எப்படின்னா டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம எடுத்து கொடுப்போம். ஓகே. அது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். கீழே நம்பர் இருக்குது, அதை நீங்கள் கால் பண்ணிங்கனாலே ஆக்சுவலாக ஹோல்சேல் ரேட்டுக்கு சரி வந்து ஓகே வீஸ், நம்ம இன்னைக்கு பிஎஸ் அக்வேரியம் பற்றி பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், என்ஜாயபிளாக இருந்தோம். அதாவது பிஎஸ் அக்வேரியம்ன்ற பேரில் வெறும் ஃபிஷ் மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் பாலிசி இந்த மாதிரி நிறைய விஷயமெல்லாம் பண்ணுறாங்க. டாக் சேல்ஸ் பண்ணுறாங்க, பேர்ட் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஆர்டர் பண்ண அடுத்த 1 ஹவருக்குள்ளேயே 1 ஹவருக்குள்ளேயே வந்துடும். 1 ஹவருக்கு மேலே கூட ஆகாது, 1 ஹவருக்குள்ளேயே வர மாதிரி ரொம்ப சூப்பரான விஷயந்தான் இது. நம்மளுக்கு என்ன வேணாலும் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஃபிஷ்ஷு சூப்பரான ஃபிஷ்ஷாக தான் இருக்குது. அதாவது ஒரு நல்ல விஷயம் தாங்க இது. பிஎஸ் அக்வேரியம்ன்ற பேரில் இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணுற நல்ல விஷயந்தான். ஓகே வீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மக்களே லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற உடனுக்குடன் வீடியோவில் உங்களுக்கு வரும். அப்புறம் இந்த வீடியோ பற்றி ஏதோ கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய். கோவை கெத்து கோகுல் விஷயம் தான். அதுக்கப்புறம்